அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சாயந்தர வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திற்கு உங்களை நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் மாறாதது. வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் இந்த உலகிலே மனிதனாக இறங்கி வந்து நமக்காக ரத்தம் சிந்தி பாடுபட்டு மரித்து இந்த உலகத்திலே 3ஆம் நாளிலே உயிரோடு கூட எழுந்து நமக்காக பிதாவின் வலது பார்சத்திலே வீற்றிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம். தந்தானை துதிப்போமே, திருசபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. விந்தையால் நமக்கானந்த நந்தமான வில்லர் கரியதோ நன்மை மிக மிக. விந்தையால் நமக்கானந்த நந்தமாக வில்லர் கரியதோ நன்மை மிக மிக. தந்தானை துதிப்போமே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. ஆண்டவரே, இந்த சாயந்தர வேளையிலே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பாதத்திலே எங்களை கூட்டி சேர்த்த உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய சமூகத்திற்காக உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. ஒய்யாரத்து சியோனே, நீயும் மெய்யாக களி கூர்ந்து நேர்ந்து. ஒய்யாரத்து சியோனே, ஐயனேசு கூனின் கையை ஊப்பி துதி செய்குவையே மகிழ் கொள்ளுவை. நாமும் ஐயனேசு கூன் கையை ஊப்பி துதி செய்குவையே மகிழ் கொள்ளுவையே. நாம் தந்தானை துதிப்போமே, திருசபையோரே கவி பாடி பாடி தந்தானை துதிப்போமே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. அருமையான சகோதரனே சகோதரியே, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்பமான ஆரம்பம், அற்பமான ஊழியம், அற்பமான வேலை, அற்பமான ஆரம்பத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய கண்களாலே அவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். அற்பமான ஆரம்பத்தை ஆசீர்வதிக்கின்ற தேவன் உடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெரிய காரியங்களை நீங்கள் காணும்படியாக இந்த காரியத்தை அவர் ஆரம்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. செருபாபேலின் கையிலே காணப்படுகின்ற நூலை கண்ணோக்கி பார்க்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சாயந்தர வேளையிலே நம்முடைய வாழ்க்கையை கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவா கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டனக்கு காத்திடுவா கிருபையாலே. அல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உடைய வாழ்க்கையிலே நிந்தைகள், உடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள், அந்த நிந்தனைகளின் மத்தியிலே, அந்த போராட்டங்களின் மத்தியிலே ஆண்டவர் உங்களை தாங்கினாரே, ஆண்டவர் உங்களை தூக்கி எடுத்தாரே. அந்த தேவன் கடைசி பரியந்தம் உடைய வாழ்க்கையில அவர் உண்மையுள்ளவராக இருக்கும்படியாக விரும்புகின்றார். உடைய வாழ்க்கையிலே உங்களை அவர் மேன்மைப்படுத்தும்படியாக விரும்புகிறார். நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்னில் பறக்க நேசர் உமக்கா ஜீவித்திடும். நேசக்கோடி என்னில் பறக்க நேசர் உமக்கா ஜீவித்திடுவே. நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம் பிடித்தார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவார். காத்திருந்து பலனடைந்து கழுகு போல எழும்பிடுவார். நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. ஆண்டவரே, எங்களுடைய பற்றாக்குறையிலே, எங்களுடைய வேதனைகளிலே, எங்களுடைய துன்பங்களின் மத்தியிலே உம்முடைய நாமத்தை நாங்கள் நம்பி வாழ்கிறோம். உம்முடைய கிருபையை நாங்கள் நம்பி வாழ்கிறோம். இந்த சாயந்தர வேளையிலே உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கிருபை கடந்து வருவதாக, உம்முடைய மகிமை கடந்து வருவதாக. கண்மலைகள் அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும். அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றால். கர்த்தருக்கு காத்திருப்போம் வெட்கப்பட்டு போவதில். கர்த்தருக்கு காத்திருப்போம் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், ஆட்டு மந்தை முதலற்று போனாலும் கர்த்தருக்கு காத்திருப்போர் அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று உங்களுடைய வேதம் சொல்கிறது. காற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும். காற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும். பானையில் மாயெண்ணை குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் நமக்கு உண்டு. பானையில் மாயெண்ணை குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் நமக்கு உண்டு. கர்த்தர் உண்டு, அவர் வார்த்தை உண்டு. தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு,
சொல்லுகிற உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இந்த சாயந்தர வேளையிலே உம்முடைய உருவாக்கும் கரங்கள், உம்முடைய அற்புதங்களை செய்யும் கரங்கள் இருளான பாதையிலே நாங்கள் நடக்கும் பொழுது வெளிச்சமா எங்கள் மத்தியிலே தோன்றுகின்ற தேவன், இருளிலே இருந்து வெளிச்சத்தை உருவாக்க வல்லமையுடைய தேவன், மகிமையான பிரசன்னத்தினாலே எங்களை இந்த சாயந்தர வேளையிலே மூட வல்லமையுள்ள தேவன். இருளான பாதை நடந்திட்டாலும் வெளிச்சமாக தோன்றிடுவார். இருளான பாதை நடந்திட்டாலும் வெளிச்சமாக தோன்றிடுவார். மகிமையின் பிரசன்னத்தா உன்னை மூடி நடத்திடுவார். மகிமையின் பிரசன்னத்தா உன்னை மூடி நடத்திடுவார். கர்த்தர் உண்டு, அவர் வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு, அவர் வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகின்றது, ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். அந்த இடத்திலே வெளிச்சம் உண்டாயிற்று. அவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது, அவருடைய வார்த்தையிலே மகிமை இருக்கின்றது. அந்த மகிமையின் தேவன், அவருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிறபடியினாலே, அவருடைய வார்த்தையை நாம் நம்புகிறபடியினாலே புதிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் உருவாக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்கு அவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்கு அவருக்கு லேசான காரியம். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது. இந்த தேவன் நம்முடைய மத்தியில் இன்றைக்கு இருக்கிறார். அவருடைய ஆவியானவர் நம்ம மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் அற்புதங்களை செய்கின்ற தேவன். இந்த பாடலை நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து விசுவாசத்தோடு பாடுவீர்களா? ஹல்லேலூயா. பலன் உள்ளவன் பலன் இல்லாதவன். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில பலன் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில செல்வம் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில செழிப்பு இல்லை, என்னுடைய வாழ்க்கையில வெற்றி இல்லை. பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிற தேவன் நம் அருகில் இருக்கிறார். ஹல்லேலூயா. லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனில்லாதவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வர் லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். ஆனால் என்னிடத்தில் பலன் இல்லையே, ஆனால் என்னிடத்தில் வருமானம் இல்லையே, ஆனால் என்னிடத்தில் நல்ல வேலை இல்லையே, என்னுடைய வீட்டை கவனிப்பதற்கு தேவையான வருமானம் இல்லையே, என்னுடைய பில்ஸை கட்டுவதற்கு தேவையான வருமானம் இல்லையே, என்னுடைய பிள்ளைகளை பராமரிப்பதற்கு தேவையான வருமானம் இல்லையே. லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனில்லாதவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பலவீனத்திலிருந்து புதிய பலனை தருகின்ற தேவன் உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இந்த சாயந்திர வேளையிலே பலனை கட்டளையிடுவீராக. அவருடைய படிப்பிலே பலனை கட்டளையிடுவீராக, அவருடைய வேலையிலே பலனை கட்டளையிடுவீராக, அவருடைய வருமானத்திலே பலனை கட்டளையிடுவீராக, அவருடைய சரீரத்திலே பலனை கட்டளையிடுவீராக. மண்ணை பிசைந்து மனிதர்
லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்ப லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவர் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை அளிப்பர் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். ஆண்டவரே, இத்தனை கடினமாக இருக்கின்றதே, இவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. வாழ்க்கை இவ்வளவு கடினமாக சென்று கொண்டிருக்கிறதே என்று இந்த பாடலை கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்ப லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த சாயந்திர வேளையிலே லேசாக அற்புதங்களை செய்கிறவரே, பலன் உள்ளவனுக்காகிலும் இல்லாதவருக்காகிலும் உதவிகள் செய்பவரே, உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வர் லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வர் லேசான காரியம். தீராத வியாதியை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். தீராத வியாதியை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வர் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். ஆண்டவரே, என்னுடைய சரீரத்திலே ஒரு அற்புதம் வேண்டும், என்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற வியாதிகள் குணமடைய வேண்டும் என்று வேதனையோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே புதிய பலனை இந்த சாயந்திர வேளையிலே கட்டளையிடுவீராக. அவருடைய சரீரத்திலே புதிய வல்லமை இந்த சாயந்திர வேளையிலே இறங்கி வருவதாக. உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். தீராத வியாதிகள் இந்த சாயந்திர வேளையிலே உடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே குணமடைவதாக, வேதனைகள் மாறுவதாக, வருத்தங்கள் மறைவதாக. உடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இந்த சாயந்திர வேளையிலே ஒரு அற்புதம் நடப்பதாக. ஹல்லேலூயா. தீராத வியாதியை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வர் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
வேளையிலே உடைய பிள்ளைகளுடைய மனதிலே காணப்படுகின்ற வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுவதாக. அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவைகள் சந்திக்கப்படுவதாக. அவருடைய வருமானத்திலே அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக. அவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே அவர்களுக்கு விரோதமாக வருகின்ற போராட்டங்கள் மத்தியிலே, வேதனைகள் மத்தியிலே உடைய காலம் என்ற சாயந்திர வேளையிலே அவருடைய வாழ்க்கையிலே பாய்ந்து செல்வதற்காக உமக்கு நன்றி. படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. ஆண்டவரே, நாங்கள் மண் என்று நினைவு கூறுபவரே, களிமண்ணான எங்களை இந்த சாயந்திர வேளையிலே கண்ணோக்கி பார்த்திடும். ஆண்டவரே, மனிதனை நீர் நினைப்பதற்கும் அவனை நீர் விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று பரிசுத்த வேதம் சொல்கிறதானால், உம்முடைய கிருபையினாலே எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தத்தை சிந்தினவரே, இந்த சாயந்திர வேளையிலே எங்களை கண்ணோக்கி பாருமானவர். ஹல்லேலூயா. தூயவனே, தூயவனே, படைப்பின் காரணனே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. ஹல்லேலூயா. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நீரம்பி வழியும் பாத்திரமா விளங்க செய்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நீரம்பி வழியும் பாத்திரமா விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுவே. என்னையும் அவ்வித பாத்திரமா விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமா விளங்க செய்திடுமே. ஆண்டவரே, நீர் ஆபிரகாமை பார்த்து சொன்னீர், நீ வானத்தை அண்ணாந்து பார், வானத்தின் நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் உன்னுடைய சந்ததி என்ன கூடும் என்று. ஒன்றுக்கும் உதவாத, தன்னுடைய சரீரத்திலே பலன் இல்லாத, தன்னுடைய வாழ்க்கையிலே பலன் இல்லாத ஒரு மனிதனை பார்த்து சொன்னீரே. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாமை பெருக பண்ணின தேவன், எங்களுடைய ஊழியத்தை நீர் பெருக பண்ண வலிமையுடையதாக இருக்கிறீர். எங்களுடைய குடும்பத்தின் பாரங்களை நீர் ஏற்றுக்கொள்ள வலிமையுடையதாக இருக்கிறீர். இந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்த கோட்டை, எந்த தஞ்சம் நீரே, உம்மை நாடி வந்தே. எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்த கோட்டை, எந்த தஞ்சம் நீரே,
தருமே, தடையாவும் அகற்றிடுமே. தய தேடி உம் பாதம் வந்தே, எந்த ஜெப வேளை உம்மை தேடி வந்தே. தேவா பதில் தாருமே, எந்த கோட்டை எந்த தஞ்சம் நீரே, உம்மை நாடி வந்தேன். ஆண்டவரே, எங்கள் மனதில் உள்ள பாரங்களை அறிந்தவரே, எங்களுடைய வேதனைகளை அறிந்தவரே, எங்களுக்காக மனிதனாக இறங்கி வந்தவரே, இந்த வேளையிலே பிள்ளைகளுடைய இருதயத்தின் ஆழத்திலே காணப்படுகின்ற அங்கலாய்ப்புகளை அறிபவரே, வேதனைகளை அறிபவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உடைய சமூகத்துக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்மோடு என்னாலும் உறவாடல் தாருமே. கர்த்தாவே, வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. உம்மோடு என்னாலும் உறவாடல் தாருமே. கர்த்தாவே, வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்த ஜெப வேளை வந்தே, தேவா பதில் தாருமே. எந்த கோட்டை எந்த தஞ்சம் நீரே, உம்மை நாடி வந்தே. எந்த கோட்டை எந்த தஞ்சம் நீரே, உம்மை நாடி வந்தே. Hallelujah, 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 Hallelujah. உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாக நான் ஜெபிக்கிறேன். சகோதரர் ஆல்பர்ட் ராஜா, நீர் ஆசீர்வதிக்க முடியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எபனேசர் நீதானையா, இதுவரை உதவினீரே. எபனேசர் நீதானையா, இதுவரை உதவினீரே. எல்ரோய் எல்ரோய், என்னையும் கண்டீர், எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோய் எல்ரோய், என்னையும் கண்டீர், எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. ஆண்டவரே, எங்களுடைய பலவீன நேரங்களிலே எங்களுக்கு உதவி செய்கிற ஒரே ஆண்டவர் நீர்தான். ஆண்டவரே, எங்களை சுகமாக்குகின்ற ஒரே தேவர் நீர் ஒருவர் மாத்திரமே. எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட ஒரே ஆண்டவர் நீர்தான். ஆண்டவரே, இந்த சாயந்திர வேளையிலே அந்த தழும்புகளினாலே எங்களுடைய வாழ்க்கையிலே சுகம் உண்டாகட்டும்.
எங்களுடைய வாழ்க்கையிலே பலன் உண்டாகட்டும். பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப வைத்திய நீரே. சுகமானேன் சுகமானேன் தழும்புகளால் சுகமான், என் குடும்ப வைத்திய நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. ஆண்டவரே, இந்த சாயந்திர வேளையில் எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற தடைகள் உடைய சமூகத்திலே இந்த சாயந்திர வேளையிலே மாறுவதாக. எங்களுக்கு விரோதமாக வருகின்ற எரிகோ கோட்டைகள் உடைய நாமத்தினால் இந்த சாயந்திர வேளையிலே தகர்க்கப்படுவதாக. உடைய பரிசுத்த பிரசன்னத்திலே பர்வதங்கள் மெழுகு போல உருகும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதே. பர்வதங்களை மெழுகு போல உருக பண்ண வல்லமையுள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சமூகம் இந்த சாயந்திர வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற தடைகளை மாற்றுவதாக. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். ஹல்லேலூயா. மறவாமல் நினைப்பவரே உமக்கு நன்றி. எங்களோடு கூட இருப்பவரே உமக்கு நன்றி. குறைவுகள் அனைத்தையுமே மகிமையில் நிறைவாக்கினீ. குறைவுகள் அனைத்தையுமே மகிமையில் நிறைவாக்கினீ. ஊழியம் செய்வதற்கு தேவையான பலன் தந்து இதுவரை நடத்தினீரே. ஊழியம் செய்வதற்கு தேவையான சுகம் தந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மனதார நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, மனதார மனதார எங்களை நினைப்போரே உமக்கு நன்றி. அன்றைக்கு நோவா அந்த பேழையிலே கடினமாக எப்பொழுது நான் இந்த உலகத்தை காண்பேன் என்று நினைத்துக் கொண்டிருந்த வேளையிலே கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சாயந்திர வேளையிலே உடைய பிள்ளைகளை நீர் நினைத்தருளுவீராக, அவருடைய ஆத்துமாவை நீர் நினைத்தருளுவீராக.
அவருடைய சரீர பிரகாரமான தேவைகளை நீர் நினைத்தருளுவீராக. ஹல்லேலூயா. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, நாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பேன். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை ஆராதிப்போம் என்று தங்களுடைய இதயத்திலே ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்ற The Rooted in Christ ஊழியத்திற்காக உங்களுடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, அவருடைய தீர்மானத்தை நீர் கண்ணோக்கி பார்க்கின்றவர், அவருடைய வாஞ்சைகளை நீர் அறிகின்ற தேவன். இந்த சாயந்திர வேளையிலே உங்களுடைய கிருபை இந்த ஊழியத்தின் மீது இறங்குவதாக, உங்களுடைய மகிமை இந்த ஊழியத்தின் மீது இறங்குவதாக, இந்த ஊழியத்தினுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக, இந்த ஊழியத்திற்கு தேவையான கேமரா உம்முடைய நாமத்தினாலே சந்திக்கப்படுவதாக, இந்த ஊழியத்திற்கு தேவையான தேவைகளை இந்த சாயந்திர வேளையிலே உம்முடைய மகிமையிலே நீ நிறைவாக்குகிறபடினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே, உம்மை ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பே, உம்மையே ஆராதிப்பே. எத்தனை முறை இடறினாலும் அத்தனையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடர செய்து என்னை மீண்டும் நடக்க செய்தீரே. எத்தனை முறை இடறினாலும் அத்தனை முறையும் மன்னித்தீரே. நன்மையும் கிருபையும் தொடர செய்து என்னை மீண்டும் நடக்க வைத்தீரே. என் நாட்கள் முடியும் வரை,
துதிகள் ஸ்தோத்திரங்கள் உமக்கு. இந்த சாயந்தர வேளையிலே இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிற உடைய பிள்ளைகளை உடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை நீர் செய்வேன் என்று சொன்னவர், வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்க வல்லமையுள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உடைய வாழ்க்கையிலே வனாந்தரத்திலே ஒரு வழியை ஆயத்தப்படுத்துவீராக, அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவீராக. உடைய சட்டைகளின் மறைவிலே அவருடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்படுவதாக, உடைய சட்டைகளின் மறைவிலே அவருடைய ஊழியங்கள் பாதுகாக்கப்படுவதாக. உடைய பிள்ளைகள் ஒளிவ மரக்கன்றுகளைப் போல வளரும் பாத்திரங்களாக வளருவார்களாக. உடைய கிருபையை நாங்கள் ஆராதிக்கிறோம். உடைய பிரசன்னத்திலே நாங்கள் மகிழ்ந்து களி கூறுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உடைய கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து தந்த உடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உடைய பலனுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோ. வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோ. உரித்தாயேசு பாவபாரத்தை, நமது துன்பத்தை, நமது துக்கத்தை சுமந்து தீர்த்தாரே. உரித்தாயேசு பாவபாரத்தை, நமது துன்பத்தை, நமது துக்கத்தை சுமந்து தீர்த்தாரே. தாசரே தரணியை அன்பா இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். தாசரே தரணியை அன்பா இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமா இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாவிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். நேசமா இயேசுவை கூறுவோம், கூறுவோம், அவரை கூறுவோம், வெளிச்சம் வீசுவோம். பசியுற்றோர்க்கும் பிணியாளிகட்கும் பட்சமாக உதவி செய்வோம். பசியுற்றோர்க்கும் பிணியாளிகள் பட்சமாக உதவி செய்வோம். உசீத நன்மைகள் நிறைந்து தமை மறந்து இயேசு கணிந்து திரிந்தனரே. உசீத நன்மைகள் நிறைந்து தமை மறந்து இயேசு கணிந்து திரிந்தனரே. தாசரே தரணியை இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். தாசரே தரணியை இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உயர்த்திடுவோம். நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோர் நீசரை நாம் உயர்த்திடுவோம். பொறுக்க ஒன்னா கஷ்டத்துக்குள் நிஷ்டூரத்துக்குள் படுகொலிக்குள் விழுந்தனரே. பொறுக்க ஒன்னா கஷ்டத்துக்குள் நிஷ்டூரத்துக்குள் படுகொலிக்குள் விழுந்தனரே. தாசரே இத்தரணியை அன்பா இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
தேற்றுவார். கண்ணார கழித்தாயே நன்மை காட்சியை கண்டு ருசித்து ருசித்து கண்ணார கழித்தாயே. என்ன கடங்காத எத்தனையோ நன்மை இன்னும் முன்மே சொன்னா மாறி பொற்பெய்துமே. என்ன கடங்காத எத்தனையோ நன்மை இன்னும் முன்மே சொன்னா மாறி பொற்பெய்து தந்தானை துதிப்போமே. தூரம் தீர்ந்த சியோனே உன்னை தூக்கி எடுத்து கரத்தில் ஏந்தி. தூரம் தீர்ந்த சியோனே ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து நின்னை அத்தன் மனவாட்டியாக்கினர். என்னை ஆரங்கள் பூட்டி அலங்கரித்து நின்னை அத்தன் மனவாக்கியாக்கினரும் என் தந்தானை துதிப்போமே. தேனினிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. தேனினிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடிய நாடி ஓடிய வருவாய் திருச்சபையானோரே. அதை தேடிய நாடி ஓடிய வருவாய் திருச்சபையானோரே. தேனினிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காலையில் பனி போல் மாயமாய் யாவும் உபாயமாய் நீங்கிவிடும். காலையில் பனி போல் மாயமாய் யாவும் உபாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு கருத்தாய் நீ மனமே. தேனினிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. திவ்ய மதுரமாமே. ஆண்டவரே, தேனினும் மதுரமான உம்முடைய நாமத்தை இந்த ராத்திரி வேளையிலே பாட நீர் தந்த தயவுக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ரூட் இன் கிரைஸ்ட் என்ற இந்த ஊழியத்தை நீர் ஆசீர்வதி. இந்த நடத்துகிற அருமையான தேவனுடைய ஊழியர்களை நீர் ஆசீர்வதி. இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதி. உடைய குடும்பத்தை ஆசீர்வதி. பிள்ளைகளை ஆசீர்வதி. சபை விசுவாசிகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நேரலையிலே வந்து பார்த்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு உடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பழைய பாடல்களை விரும்பி கேட்கிற மக்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.